कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण Hare Krishna, हरे Krishna Krishna, राम Hare राम हरे हरे Hare Ram, Ram. राम हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण माता Hare जी Krishna, हरे कृष्ण प्रभु जी Prabhuji. Hare Krishna, हरे Hare कृष्ण Hare Krishna, Mataji. हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी माता हरे जी कृष्ण गीता माताजी, மகாத்மியம் धन्यवाद माताजी। வாசிக்கட்டா वासिंग हरे वासिंग। कृष्ण கீத மகாத்மியம் அத்தியாயம் 9 பத்ம புராணத்திலிருந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தின் மகிமை. சிவபெருமான் கூறினார், எனது அன்பு பார்வதியே, ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தின் மகிமைகளை நான் இப்போது கூறுகிறேன். நர்மதா நதிக்கரையில் மகிஷ்மதி என்ற ஊரில் மாதவா என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் வேத சாஸ்திரங்களின் அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்றி உயர்தர பிராமணராக விளங்கினார். கற்றறிந்த பிராமணர் என்ற காரணத்தினால் அவருக்கு நிறைய தானம் கிடைக்கும். தானத்தின் மூலம் கிடைத்த பொருட்களை வைத்து ஒரு பெரிய யாகம் செய்ய திட்டமிட்டார். யாகத்தின் ஆகுதிக்காக ஒரு ஆட்டை கொண்டு வந்தார். அவர் யாகத்திற்கு பலர் வந்திருந்தனர். யாகத்தின் போது அனைவரும் ஆச்சரியப்படும் விதமாக ஆடு மிகவும் சப்தமாக சிரித்துவிட்டு பேசத் துவங்கியது. அது, ஓ பிராமணரே, நம் அனைவரையும் மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் கொண்டு சேர்க்கும் இத்தகைய யாகங்களால் என்ன பலன்? பல யாகங்களை செய்தவன் நான். இருந்தும் நான் பெற்றிருக்கும் உடலை பார்த்தாயா என்று கேட்டது. ஆட்டின் கதையை கேட்க அனைவரும் ஆவலாய் இருக்க, பிராமணர் ஆட்டிடம் சென்று மிகவும் பணிவுடன், நீ எவ்வாறு ஆட்டின் உருவம் பெற்றாய்? உன்னுடைய முந்தைய ஜென்மத்தில் நீ யாராக இருந்தாய்? என்ன காரியங்கள் செய்தாய் என்று வினவினார். ஆடு கூறியது, பிராமணரே, என்னுடைய முந்தைய ஜென்மத்தில் நானும் ஒரு பிராமணனாக பிறந்தேன். வேத சாஸ்திரங்களை கற்றறிந்து அதன்படி அனைத்து காரியங்களையும் செய்து வந்தேன். ஒரு முறை என் மகன் கடும் நோயினால் அவதிக்குள்ளானான். இதை தாங்க முடியாத என் மனைவி யாகம் வளர்த்து ஒரு ஆட்டினை பலி கொடுத்தால் மகனுக்கு நோய் குணமாகும் என்று கூறினார். அவளின் பேச்சை கேட்ட நானும் இதற்கு சம்மதித்து ஒரு ஆட்டை கொண்டு வந்தேன். துர்கை அம்மன் கோவிலில் யாகம் வளர்த்து பலி கொடுக்கும் நேரத்தில் அந்த ஆடு எனக்கு சாபம் அளித்தது. இரக்கமற்றவனே, தாழ்ச்சியானவனே, உன் மகனை காப்பாற்றுவதற்காக என் குட்டிகளுக்கு தந்தை இல்லாமல் செய்கிறாயா? நீ அடுத்த பிறவியில் ஆடாக பிறப்பாய் என்று கோபத்துடன் சபித்தது. நானும் இறந்ததும் ஆட்டின் உடலை பெற்றேன். இருப்பினும் பகவானின் கருணையால் என் முந்தைய ஜென்மம் நினைவு உள்ளது. நான் மேலும் ஒரு கதையை கூறுகிறேன், கேட்பாயாக. எவருக்கு முக்தி கொடுக்கவும் குருட்சேத்திரம் என்னும் இடத்தில் சந்திர சர்மா என்ற மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் சூரிய வம்சத்தைச் சேர்ந்தவர். ஒரு முறை சூரிய கிரகணத்தின் போது மன்னர் தானம் வழங்க விரும்பினார். அதற்காக வேதியரோடு குளத்திற்கு சென்று நீராடிய பிறகு அரண்மனைக்கு திரும்பி புத்தாடை உடுத்தி அழகாக திலகமிட்டார். பின்னர் ஒரு தகுதியான பிராமணரை அழைத்து தானம் வழங்கினார். மன்னர் அளித்த தானத்தில் மிகவும் அழகற்ற ஒரு சூத்திரனும் இருந்தான். தானம் வழங்கியவுடன் அந்த சூத்திரனின் உடம்பில் இருந்து ஒரு சண்டாளன், நாய் உண்பவன் தோன்றினான். சிறிது நேரம் கழித்து ஒரு சண்டாளியும் தோன்றினாள். இருவரும் திடீரென்று அந்த பிராமணரின் உடம்பிற்குள் புகுந்து விட்டனர். ஏதோ ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதை மாதாஜி, கண்ட சொல்லுங்க மாதாஜி, பிரபு. சொல்லுங்க ஒண்ணும் இல்ல. பிரபு. பக்கத்துல ஐயப்ப பஜனை நடக்குது. அதனால அப்படியா? இருக்கு. அதனால நான் மியூட் பண்ணி வச்சிடறேன் மாதாஜி. கேட்டுட்டு இருக்கிறேன். நான் ஹரே மியூட் பண்ணி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதை கண்ட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் பிராமணர் சிறிதும் சஞ்சலம் அடையாமல் பகவான் கோவிந்தரை மனதில் இருத்தி
ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தை படிக்கத் துவங்கினார். நடப்பதை அனைவரும் வாயெடுத்து போய் பார்த்து கொண்டிருக்கையில் விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அந்த 2 சண்டாளர்களையும் விரட்டினர். மிகவும் ஆச்சரியமடைந்த மன்னர் பிராமணரிடம், ஓ பிராமணரே, அந்த 2 சண்டாளர்களும் யார்? தாங்கள் என்ன மந்திரம் ஓதினீர்கள்? யாரை நினைத்து கொண்டீர்கள் என்று வினவினார். அதற்கு அந்த பிராமணர், பாவங்களின் மொத்த வடிவமாக ஒரு சண்டாளனும் அபராதத்தை உருவமாக இன்னொரு சண்டாளியும் தோன்றினார்கள். அவர்கள் தோன்றியவுடன் நான் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தை படிக்க ஆரம்பித்தேன். இது எல்லா விதமான பயங்களில் இருந்தும் நம்மை காப்பாற்ற வல்லது. ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தை படிப்பதன் மூலமாக பகவான் கோவிந்தரின் தாமரை பாதங்களை எப்பொழுதும் தியானிக்க முடியும் என்று பதிலளித்தார். மிகவும் மகிழ்ந்த மன்னர் தனக்கும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தை வாசிக்க கற்று தரும்படி பிராமணரிடம் வேண்டினார். பிராமணரும் அவ்வாறே செய்தார். நாளடைவில் மன்னர் பகவான் கோவிந்தரின் தாமரை பாதங்களை அடைந்தார். இந்த கதையை ஆட்டிடமிருந்து கேட்ட மாதவன் ஆட்டை விடுவித்து விட்டு தானும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தை படிக்க ஆரம்பித்தார். அவரும் பகவானின் தாமரை கமலங்களை அடைந்தார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன, யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன, யமுனதீரா வனச்சாரி, ஜெய யமுனதீரா வனசாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது மாதாஜி ஸ்கிரீனு. தெரியுதுங்களா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி. தெரியுது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे
गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय रोदिगाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ண குருஜி. 18 हरे நாள் कृष्ण கிளாஸ்ல இன்னைக்கு 9வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 9வது அத்தியாயம் ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் என்பது இதன் பெயர். அதாவது மிகவும் உயர்ந்த மற்றும் மிகவும் ரகசியமான அறிவு அப்படின்னு பார்க்கிறோம். 34 ஸ்லோகங்களை உள்ளடக்கியது இந்த அத்தியாயம். சோ நேத்திக்கு நம்ம அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்ற அத்தியாயத்தை பார்த்தோம். அதுல அர்ஜுனன் 8 கேள்விகளை கேட்கின்றார். பிரம்மன்னா என்ன, ஆத்யாத்மனா என்ன, அதிதெய்வனா என்ன, அவர் எங்க இருக்கார், மரணிக்கும் தருவாயில் எப்படி உங்களை நினைவு கொள்வது அப்படின்னு. அதற்கு கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? ஆஹ் வாழ்நாள் முழுவதும் நாம் செய்யக்கூடிய செயல்களோட பலன்தான் நமக்கு மரணிக்கும் தருவாயில் நினைவலைவுகளாக இருக்கும். யோக மிஸ்ரா பக்தி, அதாவது எப்பொழுதும் கிருஷ்ணரோட நினைவில் நம்மளுடைய கடமைகளை செய்யும் போது அந்த தூய பக்தியால் மட்டும்தான் அவரை நினைவு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொன்னார்? இந்த ஜட உலகம் ஆன்மீக உலகம் அந்த 2 லோகத்தை பத்தி சொன்னார். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை என்ன அப்படின்றதையும் நம்ம நேத்திக்கு பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம 9வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். நம்ம சொன்ன மாதிரி ராஜவித்யா ராஜகுஹ்ய. வித்யா அப்படின்னாக்கா கல்வி, அந்த அந்த இருக்கக்கூடிய கல்வி உச்சபட்சமான ஒரு விஷயம். குஹ்ய அப்படின்னா ரகசியம். சோ மிக ரகசியமான அறிவு அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சோ இதுல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா பகவானுடைய ஐஸ்வர்ய குணங்களை பத்தின ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள போகின்றோம். கிருஷ்ணரை அணுகும் வழிமுறைகள் என்ன, அந்த பிரத்யேகமான அனன்ய கலப்படமற்ற கலங்கமற்ற அந்த பக்தி செய்வதனோட மகிமை அல்லது இனிமை என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अथ नवमोऽध्यायः राजविद्या राजगुह्ययोग. हरे कृष्ण माताजी. முதல் ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण श्री भगवान् उवाच इदं तु ते गुह्यतमम् प्रवक्ष्याम्ये अनुसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोचयसे शुभात्. புருஷோத்தபுராணம் முழுமுதல் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றார்? எனது அன்பு அர்ஜுனா. எல்லா இடத்துலயும் அவர் ஒரு அடைமொழி விட்டுதான் சொல்வாரு. பரதகுல தோன்றலே, அப்புறம் பாத்தீங்கன்னா குந்தின் மகனே. இங்க எனது அன்பு அர்ஜுனா, எப்பவுமே உனக்கு என் மேல பொறாமை இல்லைன்றதுனால
எந்த ஞானத்தை அடைவதால் இந்த ஜட உலக துன்பத்திலிருந்து நீ விடுதலை அடைவாயோ அந்த மிக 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 ரகசியமான ஞானம். இந்த 18 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ரகசியமான, மிக ரகசியமான, மிக மிக ரகசியமான அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கிறோம். இங்க அவரு நேத்திக்கு இதுல நம்ம பார்த்துட்டோம். நேத்திக்கு முந்தின இதுல நம்ம பார்த்தாச்சு. அந்த நீர்ல இருக்கக்கூடிய சுவை, சூரியன் சந்திரன்ல இருக்கக்கூடிய ஒளி, அதெல்லாம் சொல்லியிருக்க ட்ரையல் தான் நம்ம பார்த்தோம். இன்னும் வரப்போகுது ஒரிஜினலான இது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றார், ரகசியமான ஞானம் வேற எங்கெங்கெல்லாம் இருக்கார். அது போல அந்த விஞ்ஞானத்தையும் நமக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வேற எதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றத சொல்றார். 2வது ஸ்லோகம் பிரபு மாதாஜி வாசிங்க. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யச்சாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன் உணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ எதற்காக இது வந்து ரொம்ப இருக்கக்கூடிய கல்விகளிலே மிக உயர்ந்தது மற்றும் மிக ரகசியமானது அப்படின்னாக்கா, நாம் யார் என்ற அந்த ஞானத்தை நமக்கு நேரடியாக அளிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஞானம். அதனால இது வந்து நமக்கு வந்து ஒரு அந்த தர்மத்தோட பக்குவமான நிலையை நம்மளால அறிந்து கொள்ள முடியும். அதனால இது வந்து அழிவற்றது, பேரின்பத்தோட செயலாற்றப்படக்கூடியது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி மாதாஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. செந்தில் பிரபு வாசிங்க. செந்தில் பிரபு. அஷ்டதான புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்பிராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. எதிரிகளை வெல்வானே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ இங்க பக்தி தொண்டு நம்ம பாத்தீங்கன்னா எத்தனையோ யோகங்களை பார்த்தோம். ஆனா பக்தி யோகம் தான் சிறந்த ஒன்று. பக்தி தொண்டுல நம்பிக்கை இல்லாதவங்களால என்னை அடைய முடியாது. சோ பகவானை அடையக்கூடியது எந்த வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு செய்வதனால் மட்டும்தான். அப்படி அவங்க அடைய முடியாததுனால என்ன ஆகுது, இந்த உலகிலேயே மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற சுழற்சிக்கே அவங்க தள்ளப்படுறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்து வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பக்தி தொண்டுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அந்த பக்தி தொண்டு என்ன விதமான பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நவவித பக்தி தொண்டு. நவ அப்படின்னாக்கா 9 விதமான பக்தி தொண்டு. பிரலாத் மகாராஜர் நமக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது காண்டத்தில் 5வது அத்தியாயத்தில் 23, 24 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்க ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம், நம்ம இந்த 9 விதமான பக்தி தொண்டுல முதன்மையாக இருக்கக்கூடியது ஸ்ரவணம். நமக்கு அந்த கேட்கக்கூடிய இன்பம் வர வேண்டும். யாரை பற்றி? பகவானை பற்றி. இங்க எடுத்துக்காட்டாக நம்ம யாரை பார்க்கிறோம்? பரீட்சித் மகாராஜர். அவருக்கு சாப்பாடு தோணல, தண்ணி குடிக்க தோணல, தூக்கம் கிடையாது, எதுலையுமே ருச்சி இல்லை அவருக்கு. பகவானை பத்தி கேட்கறதுல முழுமையாக லயித்து விடுகின்றார். அவர் கூட கூடியிருந்த அத்தனை ரிஷிகளும் முனிவர்களும் அங்க வந்து பாத்தீங்கன்னா கங்கை நதிக்கரையில சுகதேவ கோஸ்வாமி இடத்துல இருந்து அந்த ஞானத்தை கிடைக்க பெறுகிறார். அவர் ஸ்ரவணம் கேட்கிறது. எக்ஸாம்பிள், பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து பகவானுடைய நாமம், ரூபம், குணங்கள், லீலைகள், செயல்களை பத்தி கேட்ட வண்ணம் இருக்கிறார். பகவானை பற்றியும் அவர்களுடைய பக்தர்களை பற்றியும். அடுத்தது கீர்த்தனம். ஸ்ரவணம், கீர்த்தனம், பகவானை பற்றின பாடல்களை பாடுதல். அவருடைய மீண்டும் நாம, ரூப, குண, லீலைகளை பத்தி பாடுறது. சோ பகவானின் அந்த விஷயத்துக்கு இங்க எக்ஸாம்பிள்ஸ் நம்ம யார் பார்க்கிறோம்? மீராபாய் பார்க்கிறோம், ஆண்டாள் பார்க்கிறோம். மீண்டும் அந்த எல்லாரும் சேர்ந்து இந்த
பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து சுகதேவ கோஸ்வாமி, நாரத ரிஷி எல்லாரும் சேர்ந்து பகவானுக்காக வந்து பாடல்கள் பாடுவாங்க அப்படின்றத பாக்குறோம். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை இன்னொரு தடவை கேட்கணுன்றதுக்காக. சோ இது வந்து கீர்த்தனம், அவரை பத்தி எப்போதும் நாம கீர்த்தனம். அது மட்டும் இல்லாமல் கலியுகத்தோட யுக தர்மம் என்ன? நாம யஜ்ஞம். நாம யஜ்ஞம்னா என்ன? பகவானுடைய திருநாமத்தை பாடல்களாக பாடுறது. அடுத்தது ஸ்மரணம். ஸ்மரணம் திரும்ப திரும்ப நினைவு கூறுதல். எப்படி வந்து மாடு வந்து பாத்தீங்கன்னா அதோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அமைதியா உட்காரும்போது அது மீண்டும் அந்த ஓய்வு எடுக்கிற சமயத்துல அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அது போல நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பகவானுடைய அந்த விஷயத்துல நம்ம லயித்து இருக்கணும். இது நாமம், ரூபம், குணங்கள், லீலைகள், அதுல நம்ம லயித்து இருக்கு. மீண்டும் மீண்டும் அவரை நினைவு கூறுதல், ஸ்மரணம். அடுத்தது பாத சேவனம். நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறோம் பகவானுடைய புருஷ அவதாரத்தில் மகாவிஷ்ணு, கர்ப்போதகிஷாய விஷ்ணு. இங்க நம்ம பாக்குறது கர்ப்போதகிஷாய விஷ்ணு. அவர் வந்து சயன குலத்துல இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி தேவி எப்போதும் பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரம்ம சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கு, பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்தில் ஆயிரக்கணக்கான ஸ்ரீ லக்ஷ்மி தேவிகள் வந்து பகவானுக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு? கோ சேவை பண்ணிட்டு இருக்காருன்றத பாக்குறோம். சோ பாத சேவனம், அவருக்கு பணிவிடை செய்தல். அடுத்தது அர்ச்சனம். எப்ப எப்ப கிளாஸ் எடுத்தாலும் இந்த அர்ச்சனம் வரும்போது புஷ்ப மாதாஜி தான் ரெஃபரன்ஸ் இருக்குது. பிருது மகாராஜா மாதாஜி. பிருது மகாராஜ். பிருது மகாராஜ் வந்து நிறைய பகவானுக்கு வந்து அர்ச்சனம் பண்றதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காரு அப்படின்றத பாக்குறோம். அம்பரீஷ் மகாராஜர் அந்த நவவித பக்தி தொண்டையும் ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணுவாங்களாம். சோ பிருகு மகாராஜ் வந்து பகவானுக்கு வந்து அர்ச்சனம் பண்றதுல ரொம்ப ஸ்ரத்தையா இருக்காருன்றத பாக்குறோம். அடுத்தது வந்தனம். வந்தனம்னா அவரை வணங்குதல். துருவ மகாராஜர் வந்து பகவானை பத்தி அவருடைய ஹிஸ்டரி நம்ம பார்ப்போம். அப்ப அவருடைய கதை நம்ம பார்க்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மாதாஜி பிருந்தாவனத்துல இருந்து கிருஷ்ணரை மதுராக்கு கூட்டிட்டு போறாருல, அவர் பேர் என்ன? அக்ரூரர். அக்ரூரர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பிருந்தாவனத்துல இருந்து மதுரா கூட்டிட்டு போறார். அந்த கம்சனுடைய வதம் நடக்கணும். கம்சன் வந்து சூட்சகமா கிருஷ்ணரை கொல்வதற்காக 2 யானை நிறைய வீரர்கள்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. சோ மல்யுத்தம் பண்ண அவரை கூட்டிட்டு வர மாதிரி கூட்டிட்டு வா, நம்ம வந்து அவரை கொன்னுடலாம் அப்படின்றது வந்து கம்சனுடைய பிளான். அப்ப அக்ரூர் வந்து அவருடைய மந்திரி. அதே போல கிருஷ்ணருக்கு மாமன் முறையும் வேணும். சோ அவர்கிட்ட சொல்லி நீ போய் கூட்டிட்டு வான்னு அனுப்புறார். அக்ரூரர் கிருஷ்ணரை ரொம்ப கஷ்டப்பட்டு மதுரால இருந்து, ஏன்னா அங்க இருக்க கோபிகள் எல்லாம் விடவே இல்லை, மதுரால இருந்து அவர் கூட்டிட்டு வர்றார். வரும்போது பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல இருந்து ஆமா விருந்தாவனத்துல இருந்து விருந்தாவனத்துல இருந்து கூட்டிட்டு வர்றாரு. அப்ப வர வழியில அவருக்கு அந்த சந்தியாவந்தனம் பண்ணணும் ஈவினிங். அப்ப அங்க இருக்கிற யமுனை கரையில வந்து பாத்தீங்கன்னா அவரு ஆஹ் ஸ்நானம் பண்ணி தண்ணியில மூழ்கும் போது பாத்தீங்கன்னா மூழ்கும் போது கீழே அவர் பாக்குறாரு சயன கோலத்துல. எப்படி நம்ம கர்ப்போதகிஷாய விஷ்ணு இருக்காரு, அது போல சயன கோலத்துல இதே கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவான் அங்க பாக்குறார். கீழே பார்த்தோம்னா பார்த்த உடனே வந்தனம் பண்றார், வணக்கம் பண்றார். திருப்பி தண்ணிக்கு மேல பாக்குறாரு. மேல வந்து பாத்தீங்கன்னா தேர்ல பகவான் அங்க இருந்து பார்த்து சிரித்த கோலத்துல இருக்க. அங்கேயும் அவருக்கு வணக்கம் சொல்றார். மீண்டும் கீழே போக்குறார், கீழேயும் அதே இதுல இருக்காரு. சோ அவர் மீண்டும் மீண்டும் அந்த வந்தனத்தை செய்யறார் அப்படின்றத நம்ம ஒரு தாத்பரியம் இருக்கு. சோ இங்க வந்து வந்தனம். சோ பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி வணக்கங்களை மரியாதையுடன் செலுத்துதல். அடுத்தது தாசியம். அவர் ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அதை செஞ்சு முடிக்கிறது. அந்த மாதிரியான ஒரு சேவை மனப்பான்மை. கிட்டத்தட்ட அடிமை போல அவருக்கு வந்து அன்பு தொண்டு பண்றது. அது வந்து தாசியம். சக்கியம். இங்க வந்து தாசியத்துக்கு எக்ஸாம்பிள் பாக்குறது நம்மளுடைய ஹனுமன் அப்படின்னு பாக்குறோம். ஹனுமன் வந்து சீதா தேவியை பார்த்ததே இல்லை. ஆனா ராமர் சொன்ன அடுத்த நிமிஷம் கிளம்பிட்டார். ஓகே நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிட்டார். அந்த மோதிரம் மட்டும்தான் கையில வாங்கிட்டு போயிருக்காரு. அடுத்தது சக்கியம். சக்கியம் வந்து பாத்தீங்கன்னா நண்பனாக. இங்க பாக்குறது நம்மளுடைய அர்ஜுனனை பார்க்கிறோம். அர்ஜுனனுடைய அந்த ரோமங்கள் கூட பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்ணிட்டு இருக்கோம். கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா குஷேலருக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும். ஆனா எப்பவும் அவருடைய பகவானுடைய திருநாமத்துல இருக்கிறதுனால அந்த கஷ்டம் கூட அவருக்கு வந்து இன்பமயமாவே இருக்குமா, எப்பவும் சந்தோஷமா இருப்பாராம்.
அது வந்து சக்கியம், நண்பனாக அவரை நண்பனாக கருதுதல். அடுத்தது ஆத்ம நிவேதனம், இதயபூர்வமாக பகவானிடத்தில் தன்னையே அர்ப்பணித்தல். பலி சக்கரவர்த்தியை நம்ம பார்க்கிறோம். பலி சக்கரவர்த்திக்கு தெரியும் நம்ம வந்திருக்கிறது சாக்ஷாத் பகவான் அப்படின்னுட்டு தெரிந்தும் அவர் என்ன பண்றார், ஒரு அரசன் போல அங்க போறார், 3 அடி மண்ணு கேட்கிறார், 2 அடி அளந்தாச்சு, பாதாள லோகம் வரைக்கும், மேலுலகம் வரைக்கும். 3வது அடி வைக்கும்போது அவர் தன்னுடைய தலையவே கொடுக்கிறார். சோ வந்து கம்ப்ளீட்டா தன்னை பகவானிடத்தில் அர்ப்பணிக்கிறது. நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இந்த 9 விதமான தொண்டுகளில் ஏதாவது ஒன்று நமக்கு எது ரொம்ப பிரத்யேகமா இருக்கோ அந்த ஏதாவது ஒண்ணை எடுத்துட்டு கூட நம்ம பகவானுக்கு தொண்டு பண்ணலாம். கேட்கறது நமக்கு ரொம்ப பிடிக்கும்னா அப்ப அவரை பத்தின கதைகளை கேட்கறது, அவரை பத்தி பக்தர்களோட அங்கீகரிக்கப்பட்ட அந்த குரு சீட பரம்பரையில இருந்து விஷயத்தை கேட்கணும். அது ரொம்ப முக்கியம். பௌதீகமாக விஷயங்கள்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு பால்ல ஒரு துளி விஷம் பட்டாலும் பாலே வந்து விஷம்தான். சோ அந்த மாதிரியான விஷயங்களை கேட்டா அது மீண்டும் நம்மளை ஆன்மீகத்திலிருந்து வேற ஒரு டைரக்ஷன் கொண்டு செலுத்தி விடும். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும், கீர்த்தனத்துல ஜாயின் பண்றது பிடிக்கும். டெம்பிள் எல்லாம் பாத்தீங்கன்னா நகர சங்கீர்த்தனம் வைப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை, இல்ல எப்பெல்லாம் ஸ்பெஷல் டேஸ் இருக்கோ அப்ப. பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. முதல் 1 வருடம் ரொம்ப கஷ்டப்பட்டார் பிரபுபாதர் நியூயார்க்ல போயிட்டு. இருந்தாலும் அந்த ரூம்ல யாருமே இல்லைன்னாலும் அவர் கீர்த்தனம் பண்ணிட்டு அந்த 1 hour கிளாஸ் எடுப்பாரு. பகவத்கீதை பாகவதம் வந்து கிளாஸ் எடுப்பாரு யாருமே இல்லைனாலும். அப்போ ஒரு நாள் ஒரு பக்தர் கேட்கிறாரு, இங்கதான் யாருமே இல்லையே, நீங்க பாட்டு யாருக்கு எடுத்துட்டு இருக்கீங்க கிளாஸ், யாருன்னா கீர்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்க போது அப்புறம் சொல்லுவாரு. சோ நமக்கு கண்ணுக்கு தெரியாம லட்சக்கணக்கான உயிரிகள் இருக்கு. சோ நம்மளுடைய இந்த திருநாம உச்சாடனம் அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த நிலைக்கு வந்து எடுத்து செல்லும் அப்படின்னு. சோ அந்த நகர சங்கீர்த்தனம் எல்லாம் பண்ணும்போது ஏன்னா இப்போ பனியெல்லாம் வேற ஆரம்பிச்சிருச்சு, பக்தர்கள் நிறைய பேர் வெளியிலேயே வரமாட்டாங்க, சிலர் அவளை கேலி பண்ணுவாங்க. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெம்பிள் பக்தர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக, ஏன்னா இது வந்து நம்மளுடைய பிரபுபாதர் நமக்கு இட்ட கட்டளை அது இல்லையா. சோ நம்ம அந்த ஈவன் அந்த அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் கூட அதை கேட்டு ஆத்ம ஞானம் பெறுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த 9 விதமான பக்தி தொண்டுல நம்ம ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக நாம் பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத பார்க்கிறோம். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्ण। मया तदम् इदं सर्वं जगत् अव्यक्तमूर्तिना मत्स्थानि सर्वभूतानि न साகம் தேஸ்வவஸ்திதக. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இருந்து என் மாயால் நான் மறைக்கப்பட்டிருக்கின்றேன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த நம்ம எண்ணி பார்க்க கூட முடியாத அளவுக்கு அவருடைய விஸ்வரூபம் இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கு. அதுதான் பகவான் வந்து 3 நிலையில நம்ம உணரும். பரபிரம்மம் இங்க வியாபித்து இருக்குது, பரபிரம்மம் பரமாத்மா எல்லோருடைய இதயத்திலும் இருக்குது, பரம புருஷர் அனைத்திற்கும் மூலம் அவரே. சோ நமக்கு இப்ப நம்ம ஒரு இதை பாக்குறோம் அப்படின்னாக்கா அந்த பார்வை எவ்வளவு தூரம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் இருக்கும் இல்லையா. பகவானுடைய விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு காட்டும் போது பாத்தீங்கன்னா அவருடைய முழு கோலத்தையும் வந்து அவர் பார்க்க முடியுது. இது எப்படி பாசிபிள் அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த தெய்வீக சக்தியின் மூலமாக அது பாசிபிளாக ஆச்சு அப்படின்றத பார்க்கணும். சோ நம்மளுடைய இமேஜினேஷனுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கார் பரம புருஷர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் அவரிடத்தில் அவருக்குள்ளாரே அடங்கி இருக்கு, ஆனாலும் அவர் அதோட ஒட்டி இருக்கிறது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அத எப்படி சொல்றது, இப்ப நம்மளுடைய உடம்புலயே வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா இருக்கு. நம்மளுடைய உயிர் போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போகுது. சோ அந்த ஆத்மா இந்த உடம்புல இருந்தாலுமே கூட, இந்த உடல் நடமாடுவதற்கு அந்த ஆத்மா காரணமாகவே இருந்தாலும் கூட இரண்டும் வேறு வேறு. சோ அது போல அனைத்து ஜீவராசிகளும் பகவான் கிருஷ்ணருக்குள்ள வியாபித்திருந்தாலும் நம்ம எல்லாம் அவர் வந்து நம்மிடத்துல இருந்து வேறுபட்டு இருக்கார் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ளலாம். 5வது 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ரசமத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூதப்ருன் நசயுத ஸ்தோ மாமாத்திய பூதபாலன். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை, எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார்.
நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அசிந்த பேத அபேத தத்துவம் ஜீமாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. 6வது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. இங்க இருக்கு பாருங்க. யதா காஷஸ்திதோ நித்யம். யதா காஷதி சதிதோ நித்யம் வாயு சர்வத்ரகோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்ஸ்தானி யுபதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஸோ நீங்க வாசிச்சீங்க இல்லையா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். அதுதான் நம்மளோட பிலாசபி. நம்ம அந்த 4 பரம்பரை பார்த்தோம் இல்லையா, ஸ்ரீ பரம்பரை, பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை, சிவபெருமான் விஷ்ணு சுவாமி பரம்பரை பார்த்தோம், சனத்குமார் அவர்களுடைய பரம்பரை பார்த்தோம். ஸோ எப்படி இது எல்லாம் வேறுபட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிலாசபி இருக்கு. நம்மளோட பிலாசபி என்ன அப்படின்னாக்கா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். நமக்கு பகவானோட அந்த பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் நமக்கு இருந்தாலுமே கூட அவர் வேற, நம்ம வேற. நம்ம குணங்கள்ல ஒன்றாக இருந்தாலுமே கூட அவர் வேறு, நம்ம வேறு. அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவால முன்மொழியப்பட்ட அச்சிந்த பேத அபேத தத்துவம். துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், அந்த மாதிரி இந்த 4 பரம்பரைக்கும் ஒரு ஒரு பிலாசபி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, படைக்கப்பட்டவை அனைத்தும் அவருக்கு உள்ளார இருந்தாலும் அவர் அதுல வந்து தனித்து இருக்கார் அப்படின்றத பாக்குறோம். அவரே அனைத்து உயிரினங்களையும் வந்து உருவாக்குறார், அதை மெயின்டைன் பண்றார். மீண்டும் அவ்வியக்த நிலையில் அவருக்குள்ளாரே அது ஒடுங்கி விடுகின்றது பிரளய காலத்தில் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எங்கும் வீசிக்கொண்டுள்ள அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, பலத்த காற்று இந்த இடத்துலதான் இருக்கு. இப்ப நமக்கு வந்து ஒரு துணி துவைச்சு காய போடுறோம், ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அது வந்து உலர்ந்து போகுது. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? எதை நம்ம கண்ணால பார்க்கல, இருந்தாலும் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, அந்த காத்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. அதுதான் வந்து நம்ம அது ஒரு நிதர்சனமான உண்மை, அதை நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ அது போல பகவான் இந்த இடத்துல இருந்தாலுமே கூட, அனைத்தும் அவருக்குள்ள இருந்தாலுமே கூட அவர் வேறுபட்டவர் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள ட்ரை பண்றோம். 8வது 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்தப்ய விஸ்ருஜாமி புனः புனः பூதக்ராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருதிர்வசாத். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. நச மாம் தானி கர்மாணி நிவத்னந்தி தனஞ்சய உதாசீனவதாசீனம் அசக்தம் தேசு கர்மசு. சஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் பகவானுக்கு கீழ்ப்பட்டது. அவருடைய சுவாச காற்று வெளியில வரும்போது இந்த சிருஷ்டி ஆக்கப்படுகின்றது. அவர் மீண்டும் அந்த சுவாச காற்று உள்ளெடுக்கும் போது எல்லாம் அவருடத்துக்குள்ளேயே வந்து அடங்கி ஒடுங்கி விடுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க படைப்பது, காப்பது, அழிப்பது அனைத்தும் அவரிடத்திலிருந்து ஆரம்பமாகுது அப்படின்றத பார்க்கிறோம். இந்த செயல்கள் எதுவுமே பகவானை பந்தப்படுத்த முடியாது. அவர் வந்து நடுநிலையில் அமைந்திருக்கின்றார். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 10 மாதாஜி வாசிங்க. மாதாஜி யாராவது. ஹரே கிருஷ்ணா. மயா த்யச்சேன பிரகிருதி சூயதே சராச்சரம் கேதுநானேன கௌந்தேய ஜகத் விப்ரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது.
அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணம் மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் நீங்க வாசிங்க பிரபு, செந்தில் பிரபு. சோ இங்க வந்து பகவானுடைய மேற்பார்வையின் கீழே இவை அனைத்தும் அசையும் அசையாத எல்லாம் வந்து உண்டாக்கப்படுகின்றது. அவருடைய அந்த ஜடசக்தி, நம்ம 3 விதமான சக்தி பார்த்தோம். சோ அவருடைய அந்த ஜடசக்தி தான் இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதற்கும் வந்து காரணம். அது எப்படிப்பட்டது? அசையும் அசையாத உயிருள்ள உயிரற்ற அனைத்தும் வந்து உருவாக்குவதற்கு அந்த ஜடசக்தி தான் காரணம் என்று நாம் பார்க்கிறோம். வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர், எனது பரம இயற்கையை. அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்ற மனுஷ உருவுல வரும்போது முட்டாள்கள் ஏளனம் செய்கின்றனர். உண்மைதான் இல்லையா? சொல்லுவாங்க, என்னது பரம புருஷர் கிருஷ்ணன் சொல்லிட்டு இருக்கு, அவரும் நம்மள மாதிரிதான் வராரு, நம்மள மாதிரிதான் வந்து உடல் இருக்கு, அவரும் வந்து ஒரு டைம்ல காணாம போயிடுறாரு. சோ அதான் இங்க அவர் சொல்றார், அவர்கள் எல்லாம் முட்டாள்கள். அவருடைய பரம இயற்கை நித்தியமான ஒன்று, அதை அவர்களால புரிந்து கொள்ள முடியவில்லை. இருப்பவை அனைத்திற்கும் நான் தான் உன்னத உரிமையாளன். ஒருத்தர் அவரே அவரை பற்றி சொல்றார். சோ அதனாலதான் இது ராஜவித்யா ராஜகுஹ்யர். அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். உண்மையான பக்தர்களால மட்டும்தான் பகவானை உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். சோ நம்ம பக்தியில முன்னேற முன்னேற இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு விளங்கும். சோ இருப்பவை அனைத்திற்கும் அவர்தான் உன்னத உரிமையாளர். எல்லாமே அவரிடத்துலதான் வருது. அப்ப அவரே உரிமையாளர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மோகாஷா மோக கர்மானோ மோக ஞான விசேதச ராட்சசூம் ஆசிரியம் சைவ பிரக்ருதிம் மோகினிம் ஸ்ரிதா. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வியடைகின்றன. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த மாதிரியான குழப்பத்துல இருக்கிறவங்க, நான் அவரும் வந்து மனிதர் மாதிரிதான் அப்படின்ற அந்த குழப்பத்துல இருக்கிறவங்க ராட்சசத்தனமான கருத்துக்களால, நாத்திக கருத்துக்களால், கடவுள் இல்ல அவர் நம்மள மாதிரி இல்ல, அவருக்கு உருவமே கிடையாது, அருவம், இந்த மாதிரியெல்லாம் கருத்துக்களால கவரப்படுகின்றார்கள். அந்த மாதிரி மயங்கிய நிலையில் அவங்க என்னதான் முக்திக்காக பயிற்சி செய்தாலும், ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பயிற்சி செய்தாலும் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தோல்வியைத்தான் தரும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண பிரபு. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரக்ருதிம் ஆஸ்ரிதா பச்சந்த் யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரம புருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இதுக்கு முந்தினதுல வந்து நம்ம பாத்தீங்கன்னா அந்த முட்டாள்கள் நாத்திக கொள்கையால கவரப்படுறாங்க. அவங்க என்னதான் முயற்சி செய்தாலும் வந்து அது தோல்வியில் தான் முடியும்னு பார்த்தோம். இங்க என்ன சொல்றாரு? ஆனா குழப்பம் இல்லாதவர்கள். யாரு குழப்பம் இல்லாதவர்கள்? மகாத்மாக்கள். நம்முடைய ஆச்சாரியர்களை நம்ம இங்க பார்க்கணும். குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்புல இருக்காங்க. அங்க எக்ஸாம்பிள் நம்ம இங்க பாக்குறது மாதவேந்திரபுரி. சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா கோபியர்கள்லாம் அவர் மேல ரொம்ப அன்பா இருக்காங்க. ஸ்ரீமதி ராதாராணியமோட அன்பு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன அப்படி ஒரு பாசம் அவங்களுக்கு, அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதற்காகவே வந்து பகவான் அந்த பக்தனுடைய பாவம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே அவர் என்ன பண்றார்? ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட பாவத்தை எடுத்துக்கொண்டு சாக்ஷாத் பகவானே அவதாரம் பண்றாரு. அதுதான் சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம். சைத்தன்ய மகாபிரபுவோட குரு வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரபுரி. ஈஸ்வரபுரியோட குரு தான் மாதவேந்திரபுரி. நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? இவர் வந்து மாதவேந்திரபுரி, அவர் நம்ம ஒரு ஆச்சாரியர்.
சோ அவர் என்ன பண்றாரு, ஒரு தடவை விருந்தாவனத்துக்கு வர்றாரு. நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஆச்சாரியர்கள்லாம் இன்னைக்கு ஒரு மரத்துக்கு அடியில இருந்து பாடல்கள்லாம் எழுதினாங்க அப்படின்னாக்கா அடுத்த நாள் அந்த மரத்துல இருக்க மாட்டாங்க. அடுத்து வேற எங்கன்னா போய்க்கிட்டே இருப்பாங்க. பகவானுடைய அவங்களோட ஒரே அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன சொல்றது, டியூட்டியா. சோ அவங்களோட ஒரே டியூட்டி என்ன அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தியை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அவர்களையும் இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுதலை செய்யணும் அப்படின்றது தான் அவங்களுடைய இது. அதனால அவங்க பிரயாணம் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து பகவானுடைய அந்த அந்த புனித நாமத்தையும் ரூப குண லீலைகளை வந்து எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ மாதவேந்திர புரி அப்படி செய்து கொண்டு விருந்தாவனம் வர வந்த கலைப்பு ஒரு மரத்தடியில வந்து அமர்ந்துடுறாரு. அவரா வந்து யார்கிட்டயும் வந்து பிக்ஷை கேட்க மாட்டார். யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவார். சோ அப்படியே கலைப்புல வந்து அப்படியே அமர்ந்து விடுகின்றார். அப்போ ஒரு சின்ன பையன் என்ன பண்றாரு, கையில ஒரு மோர் இதோட வரார். வந்துட்டு சொல்றாரு, என்னோட தாய் வந்து இதை கொடுத்து அனுப்பிச்சாங்க, நீங்க பசியில இருக்கீங்கன்னு சொன்னாங்கன்னு. நான் பசியில இருக்குது அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாரு அவர். இல்ல அவங்க கொடுத்தாங்க, யாரு விருந்தாவனம் வந்தாலும் பசியோட போகக்கூடாது, அதனால நீங்க இதை குடிங்க, நான் என்னுடைய கன்றுக்குட்டியில நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவரும் சரின்ட்டு அந்த இதை குடிக்கிறார். குடிச்சிட்டு அங்க இருக்கிற அந்த குளத்துல என்ன பண்றாரு, அந்த இதை கழுவிட்டு அங்க வச்சுட்டு அப்படியே லைட்டா கண்ணை இறந்து விடுகின்றார், தூங்கிடுறார். அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கனவுல வந்து யார அந்த பசு மேய்க்கிற இடையனாக பார்த்தாரோ, அந்த இடையக்குல சிறுவனாக, அவர் வந்து சாக்ஷாத் பகவான். அவர் சொல்றாரு, நான் இங்க ஒரு புதர்ல ரொம்ப வருடமாக இருக்கேன், என்ன கொஞ்சம் வெளியில எடுத்து எனக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் பண்ண அப்படின்னு சொல்றாரு. உடனே வேகமா முடிக்கிறார் மாதவேந்திர புரி. முடிச்சுட்டு பகவானே சாக்ஷாத் பகவானே வந்திருக்காரு, அவரை நம்மளால புரிந்து கொள்ள முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு ஆத்மா நான்ட்டு என்ன பண்றாரு, உடனே அங்க இந்த ஊர்ல இருக்க மக்களை எல்லாம் கூட்டி கொண்டு திரட்டி கொண்டு அவர் சொன்ன அந்த கனவுல பார்த்து அந்த இடத்துக்கு போறார். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு புஷ், அதுல வந்து நிறைய அந்த முற்புதர்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கிளியர் பண்ணி பார்த்தோன்னா அடியில வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய விக்கிரகம், அர்ச்ச விக்கிரகம். உடனே அவர் என்ன பண்றாரு, அதை வெளியில எடுத்து அங்க இருக்க மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவருக்கு வந்து ஒரு பெரிய திருவிழாவே எடுக்கிறார். கோவர்தனகிரி, இப்பவும் நம்ம விருந்தாவனம் போனோம் அப்படின்னாக்கா கோவர்தனகிரி வந்து ஐ திங்க் 23 கிலோமீட்டரோ என்னமோ, அவ்வளோ பெரிய 16 23 கிலோமீட்டரோ அவ்வளோ பெரிய மலை. அந்த மலையோட உச்சியில வந்து அவருக்கு வந்து இந்த பகவானை வந்து விக்கிரகம் வச்சு வழிபாடு அபிஷேகங்கள்லாம் செய்து பிரசாதம்லாம் வந்து நடக்குதுன்னு. இங்க நம்ம எதுக்காக அது பாக்குறோம்னா இவங்கெல்லாம் குழப்பமே அடையாதவர்கள். பகவான் சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள்ன்றதுல அவங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் யாரோட பாதுகாப்புல இருக்காங்க, பகவானுடைய பாதுகாப்பில், தெய்வீக இயற்கையோட பாதுகாப்புல இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தெரியும் பகவானே ஆதி புருஷன், அழிவற்றவர் அப்படின்றத அறிந்து அவருடைய பக்தி தொண்டுல பூரணமாக ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க வந்து நேரடியா பகவான் இடத்துல பேச செய்வார்களாம். சாக்ஷி கோபாலன் ஒரு கதை இருக்கு. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானே வந்து சாட்சிக்கு கூப்பிடுறாரு அந்த பிராமணன். நீதான் சாட்சி, இந்த முதியவர் வந்து அவங்க பொண்ணை எனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார், அப்ப கடைசியில அவர் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்திருக்காருன்ட்டு. கடைசியில அவர் போய் பொண்ணு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் அப்படி சொல்லவே இல்லையே, யாரு வந்து இதுக்கெல்லாம் சாட்சின்னும் போது நான் நான் கோபால் சாட்சி ஹரே கோபாலன் ஹரே முன்னாடிதான் நீ ஹரே பேசுற. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அவர் சொல்லல மாதாஜி. அவர் அதாவது ஒரு பெரிய ஒரு பிராமணர், முதிய பிராமணர், ஒரு இளம் பிராமணர், ரெண்டு பேரும் வந்து ஒரு இதுல போய் விழாவுல கலந்துட்டு அந்த இளம் பிராமணர் வந்து பெரிய பிராமணருக்கு வந்து முதிய பிராமணருக்கு வந்து உதவி செய்யறாரு பல வகையில. அப்ப வந்து நீ ரொம்ப எனக்கு உதவி செஞ்சிருக்க, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படிங்கிறப்போ அவர் வந்து எனக்கு ஒண்ணும் வேண்டாம், என் பக்தருக்கு வந்து நான் தொண்டு செய்யறதுதான் என்னுடைய வழக்கம் அப்படின்னு சொல்றப்போ இவர் சொல்வாரு, என் மகளையே தானம் கொடுக்குறேன், உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்வாரு மாதாஜி. அதுதான் நான் சொல்றேன் மாதாஜி. சோ அந்த முதியவர் வந்து வாக்கு கொடுக்கிறாரு. அது கோபாலன் முன்னாடி வச்சுதானே கொடுக்கிறாரு அவர். ஆமா அவர்தான் மாதாஜி, சாட்சி. கோபால முன்னாடி வச்சுதான். அதுதான் அவர் சொல்வாரு. கடைசியில வந்து இவர் பொண்ணு கேட்க போகும்போது அவர் நான் சொல்லலன்னு சொல்லிடுறாரு. யாரு இதுக்கு சாட்சின்னு போது இவர் நேரா இவரு போய் சொல்லலைன்னு சொல்லல மாதாஜி, அவர் மகன் வந்து விட மாட்டாரு மாதாஜி. அப்படி தங்கையை வந்து இந்த அந்த ஏழை முதியவர் பிராமணன், ஏழை பிராமணனுக்கு கொடுக்க மாட்டேன், நான் எங்க தங்கச்சியை மனம் முடிச்சு கொடுக்க மாட்டேன், அப்படி கொடுத்தா நான் வந்து இறந்து போய் சூசைட் பண்ணிடுவேன் அப்படின்னு பயமுறுத்துவாரு. ஊர் மக்களும் வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அப்படி கொடுக்க கூடாதுன்ட்டு.
அப்ப வந்து அந்த இளைஞ பக்தன் என்ன சொல்வான்னா, முதியவர் வந்து கோபால் முன்னாடி தான் எனக்கு ப்ராமிஸ் பண்ணாரு என்ன, ஆனா நீங்க வந்து பாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் உங்க பெண்ணும் வேணுங்கிறது இல்ல, ஆனா முதியவருடைய ஆசையை நிறைவேற்றுறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி கோபாலனையே முன்னாடி தானே சொன்னாரு, அவர் சாட்சியா சாட்சியை கூப்பிட்டு வருவாரு. கூட்டிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போய் கோபாலன் முன்னாடி போய் சாமிகிட்ட சொல்வாரு, கோபாலா உன் முன்னாடிதான் அவர் சொன்னாரு, இப்ப அவரு வந்து அவரு சொல்லலைன்னு சொல்லல, அவங்க பிள்ளைகள் வந்து விடல அவன் மகன், அப்ப வந்து அவருக்கு என்ன செய்யன்னு தெரியல, நீ வந்து சாட்சி சொல்லுன்னு சொல்லி கூட்டிட்டு போவாரு மாதாஜி. ஆமா, சைத்தன்ய பகவானிடத்துல அவங்க நேரடியா பேசக்கூடிய தன்மை வந்து பக்தர்களுக்கு, தூய பக்தர்களுக்கு இருந்தது அப்படின்றத உண்டு நம்ம இது உண்டு பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப ஹரே சைத்தன்ய கிருஷ்ண மாதாஜி. இல்ல அதுதான் படிக்கிறோம் மாதாஜி, அதனால ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் ஹரி மாதாஜி. போல் மாதாஜி, ஹரே நான் கிருஷ்ணா. கேட்ட இதுல வந்து கதையில வந்து அந்த ஃபேமிலியோட பிரஷரால அந்த முதியவர் என்ன சொல்லிடுறாரு, இல்ல நான் சொல்லல, அதுக்கு என்ன வாக்கு, என்ன சாட்சின்னு சொல்லி கேட்கவும் தான் இவர் போய் அதை கூட்டிட்டு வர மாதிரி லாஸ்ட் கதையில கேட்ட கதை. ஓகே மாதாஜி, ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ எப்படியும் அவங்க எப்படி பகவான் வந்து இருப்பாங்க? சாட்சி சொல்ல வர்றாரு, வந்து வராரு சாட்சி வராரு. சொல்றாரு. ஆமா. அவர் வந்து சாட்சியம் சொல்றாரு, அதுக்காக வந்து அதுக்கப்புறம் தான் நம்புறாங்க எல்லாருமே, அப்ப அவர் ஒரு ஸ்திர பிரஜன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த தெய்வீகமானவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, எப்பொழுதும் அவருடைய புகழை கீர்த்தனம் செய்து கொண்டிருப்பார்கள். இதற்கு நிதர்சனமான உண்மை நம்மளுடைய தெய்வ திரு ஆசபக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். மேற்கத்திய நாடுகள்ல வந்து நம்மளுடைய இந்திய கலாச்சாரம் இல்ல, ஆன்மீகம் வந்து வேற மாதிரியான விஷயங்கள் அவங்களுடைய நாட்டம். ஆனா அப்படிப்பட்ட மக்களையும் வந்து பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா மன உறுதியோட தன்னுடைய குருவிற்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலாக அந்த ஒரே டிட்டர்மினேஷனா இருந்து 69 வயதில் வந்து மேற்கத்திய நாடுகள்ல சென்று, யாருமே முதல் 1 வருடம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருடைய அந்த லீலாமிருதம் எடுத்து படிச்சும் பார்த்தனா, அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்தை கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு எவ்வளவு ஒரு கருணையோட கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நம்ம என்ன பண்றோம், என்ன மதிப்பு தரோம் அவருடைய இவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதின இந்த புத்தகங்களுக்கு அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் தோணுது ஆக்சுவலா. சோ அவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, பகவானுடைய புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு இருப்பார்கள். திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். எவ்வளவு கஷ்டம் வரும் அவருக்கு. அவரோட சேர்ந்து அவர்களுடைய பக்தர்களுடைய அந்த இது பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஜெயில்ல வந்து அவங்களுக்கு அவருடைய ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க. இப்ப நம்ம வெஸ்ட் பெங்கால்ல பாக்குறோம் இல்ல, நாட் வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ்ல பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ரஷ்யால வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, ஜெயில எல்லாம் போட்டுடுறாங்க. அப்ப அவருக்கு வந்து ஜபமாலை எல்லாம் பண்றதுக்கு எல்லாம் கிடைக்கல. அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க கொடுக்குற பிரெட் இருக்கு இல்லையா, அந்த பிரெட்ட 108 இதா கட் பண்ணி அதை ட்ரை பண்ணி அதுல வந்து சாண்டிங் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து நமக்கு நல்ல டைம் கொடுத்திருக்காரு பகவான். நம்மளுக்கு உடல் நிலை நல்லாதான் இருக்கு, நிறைய விஷயங்களை கேட்கிறோம், இருந்தாலும் மனம் அதுல லயிக்க மாட்டேங்குது. அவங்களுடைய அந்த வரலாறுலாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, எளிதாக நமக்கு கிடைக்கிற இந்த பகவானுடைய திருநாமத்தை வந்து நம்மளால உச்சாரணம் பண்ண முடியலையேன்றது வந்து புரியும் நமக்கு. சோ அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவாத்மாக்கள் வந்து என்ன பண்றாங்க, தெய்வீகமானவர்கள் வந்து எப்போதும் பகவானுடைய புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு ஆனந்தமாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இந்த அகிலத்தோட தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே, அனைத்தின் மூலமும் அவர்தான் போது அவர்தான் வந்து பாட்டனார்னு பார்க்கிறோம். அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருள் ஓம் என்னும் மந்திரமும் நானே. 4 வேதங்கள் ரிக் யஜுர் சாம அதர்வன, அனைத்து வேதங்களும் நானே. அந்த வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் நானே அப்படின்றத பார்க்கிறோம். அவரே இலக்கு, தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு, அனைத்தின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். இந்த மாதிரி அவரை பத்தின ரகசியமான விஷயங்களை சொல்றதுனாலதான் இது ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். இத வந்து முதல்ல கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னாக்கா ஃபர்தரா நம்மளால படிக்கவும் முடியாது, அந்த அந்த அது தெளிவும் நமக்கு கிடைக்காது. சோ அதனாலதான் அவர் சொல்றாரு, உனக்கு என் மேல பொறாமை இல்லைன்றதுனால இந்த ஞானத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். நம்மலாம் இங்க ஏன் இங்க வந்து கட்டுண்ட இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவரை மாதிரியே நானும்
அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த பாவத்தினால நமக்கு இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, நானே ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. எல்லாமே வந்து பகவானிடத்தில் இருக்கு. விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். அது போல மகத்தத்துவம், அந்த மகத்தத்துவத்துல பிரம்மதேவர் வந்து அந்த மந்திர உச்சாடனம், அந்த ஞானத்தை கொடுப்பதும் பகவான்றத பாக்குறோம். அந்த மகத்தத்துவமாக பகவானே இருக்க. அதுல இருந்து நம்ம எப்படி வந்து ஒரு மண்பானம் செய்யறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு களிமண் இருக்கும், அதை வச்சு அவருக்கு தோன்ற மாதிரி டிஃப்ரெண்டான இது பண்றாரு. அது போல மகத்தத்துவம்ன்றது அனைத்து மூலமும் சேர்ந்த மூலப்பொருட்கள்லாம் சேர்ந்து ஒரு அவ்வியக்த நிலையில இருக்கும். அதுல இருந்து பிரம்மதேவர் அந்த மண் குயவன் மாதிரி அவர் என்ன பண்றார், அந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து அந்த மகத்தத்துவத்திலிருந்து மந்திரத்தை சொல்லி இப்ப வந்து இந்த உலகம் சிருஷ்டிக்கப்படட்டோம்னாக்கா அந்த உலகம் வரும். இந்த மரம், செடி, கொடி, காடு, மனுஷங்கன்னு அவர் அந்த மந்திரம் சொல்லி வரும்போது அதுல இருந்து வருது அப்படின்னு பாக்குறோம். இதெல்லாம் பாகவதத்துல நம்ம இன்னும் நம்ம டீட்டெயிலா படிப்போம். சோ அனைத்தின் மூலமும் நித்தியமும் வந்து பகவான். உயிருள்ள உயிரற்ற அனைத்தும் அவரிடத்தில் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். நம்ம இந்த 14 லோகங்கள் பார்த்தோம். எந்த லோகம் போனாலும் அதுல அந்த நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் இருக்கு. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் அப்படின்றது. சோ நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகள் இருந்த பிறகு மீண்டும் இந்த பூ உலகத்துல வந்து நம்மளுடைய செயல்களை ஸ்டார்ட் பண்றோன்றதை பார்க்கணும். சோ சொர்க்கலோகம் போறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த புண்ணியமான செயல்கள்லாம் செய்யறாங்க. அதை செய்யறதன் மூலமாக மீண்டும் அவங்க பகவானை தான் வழிபடுறாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணிட்டார். அவங்க அதெல்லாம் வந்து அதை அட்மினிஸ்ட்ரேட் பண்றதுக்கு ஒரு போஸ்ட் ரெடி பண்றார். அதுல ஒரு ஜீவாத்மாவை அமர வைக்கிறார். சோ அப்ப அல்டிமேட்டா அவங்க எல்லாம் யாருக்கு ஆன்சரபிள், பகவான்கின்றதை பார்க்கணும். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். நான் நீண்ட நாள் வாழணும், அதுக்காக வந்து ஒரு யக்ஞம் பண்றது, இந்திரன் போல சுகமா வாழணும், அதுக்காக யக்ஞம் பண்றது. சோ இந்த மாதிரி புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைப்பிடிப்பவர்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பினையே அடைகின்றார்கள். யார் இதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னாக்கா பக்தர்கள் மட்டுமே. அவருடைய திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். பகவான் மீது எப்பவும் நித்தியமாக தியானம் செய்து கொண்டிருக்கிற அந்த எதையுமே எதிர்பார்க்காத பக்தர்களிடத்துல நித்தியமா வழிபடுறவங்களுக்கு அவர் என்ன பண்றார், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அவர்களிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை பாதுகாக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். தேவ தேவியர்கள் கிட்ட இன்ஸ்டன்டா நமக்கு தேவை, அதுக்காக நம்ம என்ன பண்றோம், துர்கா பூஜை பண்ணா இது கிடைக்கும், காளி பூஜை பண்ணா இது கிடைக்கும், அதுக்கப்புறம் இந்த சமயத்துல இந்த இது பண்ணானாக்கா மாங்கல்யம் இது கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய இந்த ஷார்ட் டேர்ம் நமக்கு பலன்கள் வேணுன்றதுக்காக நம்ம பண்றோம் இல்லையா, அதையெல்லாம் அந்த நம்பிக்கைய ஸ்திரப்படுத்துறதுக்காக அந்த தேவ தேவியர்கள் மூலமாக அருள் பாலிக்கிறதும் அவரே என்றார். சோ அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா மூலம் என்ன யாருன்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அவரிடத்தில் உண்மையான, அதுவும் இதெல்லாம் பௌதிகமான விஷயங்கள் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. இதெல்லாம் துக்காலயம், அசாஸ்வதம், தற்காலிகமானது. சோ நிரந்தரமானது. கிருஷ்ண பக்தனுக்கு பகவான் நமக்கு எதை கொடுக்கிறார், நிரந்தரமான அந்த முக்தி கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தேவர்களை வழிபடுபவர்கள் எங்க போவாங்க, தேவர்களிடையே பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள். நம்ம பூலோகம் தான் மத்தியில இருக்கு, அதுக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு, அதுக்கு கீழே 7 லோகங்கள் இருக்கு. பூதங்களை வழிபடுபவர்கள் இன்னும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா. இந்த நிறைய ப்ரிடாமினண்டா அந்த கேரளா சைட்ல எல்லாம் இருப்பாங்க. ரீசெண்டா ஒரு நியூஸ் பேப்பர்ல கூட பார்த்தேன். அவங்க ரொம்ப நாள் வாழணுன்றதுக்காக அவங்க ஃப்ரெண்டையே வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள கொன்னு அவங்கள வந்து தண்ணி அவங்களையே வந்து
என்ன பண்றது, சாப்பிடுறதுக்காக ஏதோ ட்ரை பண்ணும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்றது, இந்த அது என்னது மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அப்படி பூதங்களை வழிபடுறவங்க அவங்க இருக்கக்கூடிய இடத்துல பிறப்பாங்க. ஆனா யாரு பகவானை வழிபடுகின்றார்களோ அவர்கள் எப்போதும் கிருஷ்ணரிடத்தில் நித்தியமாக அவருடைய கோலோகத்துல இருக்காங்க. எங்க நம்ம போகணுன்றது அந்த வழிபாட்டு முறைகளை சார்ந்து இருக்கு. சோ அதுவும் நம்ம கையில தான் இருக்கு. இப்ப கடைசியா, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தஹம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹா. ஸோ அவர் பெருசா நம்ம இடத்துல ஒரு ஃபீஸ்ட் எல்லாம் எதிர்பார்க்கல. ஏன்னா இதெல்லாம் சிருஷ்டி பண்ணது அவர். அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்து அவர்கிட்ட கொடுக்கறதுக்கே நம்ம யோசிக்கிறோம். எதுக்கு கொடுக்குறோம், அவர் எப்படி சாப்பிடுவார், எத்தனை கேள்விகள் நமக்கு இல்லையா. சாஸ்திரம் தான் நமக்கு வந்து எப்படி வாழணும் அப்படின்றது சொல்லுது. நம்ம பார்த்தோம், பகவத்கீதை மேனுவல் ஆஃப் லைஃப், நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்தி செல்லணும்ன்றதை சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதை கண்மூடி நம்ம அதை கேட்கணும் இல்லையா. சோ அவர் என்ன சொல்றார், பெரியசா நமக்கு வந்து ஃபீஸ்ட் எல்லாம் அவர் எதிர்பார்க்கல. அன்போட பக்தியோட ஒருத்தர் ஒரு இலை அல்லது ஒரு பூ இல்ல ஒரு பழம், எதுவுமே கிடைக்கல, ஒரு நீர் கொடுத்தாலும் அதை பகவான் ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், ஒரு இலையோ பழமோ நீரோ பூவோ கொடுத்தாலும் எப்படி அன்போடும் பக்தியோடும் கொடுக்கறத அவர் ஏற்றுக்கொள்கின்றார். குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜூஹோசி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். ஸோ நீ என்ன செயல்கள் செய்தாலும் அதை கிருஷ்ண உணர்வில் செய்யணும்னு சொல்றார். அப்ப இது எதற்காக அர்ஜுனனுக்கு சொல்றார், நீ பொறாமை இல்லாதவன்றதுனால எந்த ஞானத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேற எதுவும் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்காதோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை நான் சொல்றேன். சோ இந்த மாதிரி நாம இந்த உணர்வுல நம்மளுடைய செயல்கள் இருக்கும்போது அங்க நாம கர்ம பலன்கள்ல ஆட்கொள்ளப்படுவதில்லை. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன், எல்லாருக்கும் சமமானவர். அவர்கிட்ட இருந்துதான் அனைத்து மூலம் வருது அப்படின்னாக்கா எல்லாருக்கும் அவர்தான் தந்தை இல்லையா. ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனாகி இருக்கின்றேன். துரியோதனன் அர்ஜுனன் எல்லாருக்குமே அவர் பாரபட்சம் காட்டல. இருந்தாலும் துரியோதனால புரிந்து கொள்ள முடியல. அந்த யுத்த காலத்துல ரெண்டு பேருக்கு அந்த கான்வர்சேஷன் நடக்குது. ஆனா அதை யாராலையும் பார்த்தும் அதை புரிந்து கொள்ள முடியல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கே நம்ம இப்ப ஒரு 3 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு பிள்ளை மட்டும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் இல்லையா. ஏன்னா எல்லாருக்குமே அவங்கதான் அம்மா அப்பா. இருந்தாலும் அந்த ஒரு பிள்ளை மேல அதீதமான அன்பு இருக்கும். சோ அததான் இங்க சொல்றாங்க. ஏன்னா அந்த குழந்தையும் ரொம்ப ரெசிப்ரோகேட் பண்ணுது அப்பா அம்மா கிட்ட. சோ பக்தியோட யாரு என்ன இருந்தாங்களோ அவங்களுக்கு நான் மிகவும் நெருங்கியவனாக இருக்கின்றேன் அப்படின்றத சொல்றார். சோ ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் கூட பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். இப்ப இவன் ஒரு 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 தாழ்வான ஒரு இடத்துல வேலை செய்யறவங்களாக இருந்தாலுமே கூட பக்தி தொண்டில் அவங்க பிறழாது இருக்கும்போது அவங்கள உண்மையானுமே ஒரு சாதுவாக நினைக்கணும். ஒரு கறி கட் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான புலால் உண்பது இருக்கக்கூடாது, அதெல்லாம் இருக்கு. அவர் அதை ஃபாலோ பண்றாரு. ஆனா அவருடைய ஜீவன் அந்த ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு இப்போதைக்கு அவருக்கு அந்த வேலை தான் கிடைச்சிருக்கு. ஆனா பக்தியில ஸ்திரமா இருக்காரு அப்படின்னாக்கா அவங்களையும் சாதுவாக கருத வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த பக்தி தொண்டுல அவங்க ஸ்திரமா இருக்காங்க. நாளடைவில் அந்த தொழில் மாதிரி வேற தொழிலும் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இங்க. சோ அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாக மாறுகின்றான். யார் ஒருவன் திடமாக தன்னுடைய செயல்களை ஈடுபட்டு இருக்காங்களோ, அவங்க தவறான ஒரு செயலை செய்தாலும் கூட, கர்மாவை செய்தாலும் கூட தர்மாத்மாவாக நாளடைவில் மாறுகின்றார்கள். நித்தியமான அமைதியை அடைகின்றான். ஏன்னா தன்னோட பக்தி தொண்டுல பிறழாது இருக்கின்றான். குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா ஷஷ்வத் சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. சோ பகவான் சில சமயம் அவர் சொன்னாவாச்சு வாக்கு தவறிடுவாரோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு. அதனால
அர்ஜுனன் தன்னுடைய பக்தன் சொல்லிட்டான் அப்படின்னாக்கா வேற வழியே இல்ல, அவரை வந்து அதை வாக்கு நிறைவேற்றிதான் ஆகணும். அப்படின்றதுனால எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படிங்கிறார். ஏன்னா ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அதே சமயத்துல யுத்த வைராகியத்துல இருக்கார் பீஷ்மதேவர். பீஷ்மதேவரும் பகவானுடைய ஒரு சிறந்த பக்தன். உங்களை ஆயுதம் ஏந்த விடாம நான் இருக்க மாட்டேன்னு அவர் அவர் வந்து சூளுரைக்கின்றார். அப்ப அந்த பக்தனையும் வந்து அந்த பக்தனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்றாரு, கடைசியில வந்து அந்த போர்க்களத்துல அர்ஜுனனை மூர்ச்சையாக விழும்போது கோவப்படுறாரு பக்தவச்சலன் பகவான். அதனால அர்ஜுனனை இப்படி மயக்கப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு கோவத்துல அந்த தேர்ல இருந்து ஒரு சக்கரத்தை எடுத்துட்டு பீஷ்மரை நோக்கி அவர் வேகமா போறாரு. அப்ப அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பாதத்தை வந்து பிடிச்சுக்கிறாரு. இப்ப நீங்க காகிதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்றது. சோ அதனால சில சமயம் அவரே கூட மறந்து தன்னுடைய வாக்கை மீறிடுவார். அதனால இங்க வந்து சொல்றாரு, என்னுடைய பக்தன் அழிவதில்லைன்றத தைரியமா சொல்லுன்னு யார் மூலமா சொல்றாரு? அவருடைய பக்தனான அர்ஜுனன் மூலமாக சொல்றார். சோ பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். உடனே நம்ம இங்க கேட்டுக்கூடாது, இது இவங்களெல்லாம் எதுக்கு கீழ்குலம்னு அவர் சொல்லியிருக்காரு. அவரே தான் சொல்லியிருக்காரு, என்னுடைய தாழ்ந்த ஜடசக்தி, அதுக்காக அது தாழ்ந்த சக்தியா? அவரிடத்துல அது தாழ்ந்தது அப்படின்லாம் இல்ல. ஏன் பெண்கள் இங்க இப்படி சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, பெண்கள் ரொம்ப சாஃப்டானவங்க, எளிதில ஏமாற்ற முடியும். அந்த அந்த ஒரு மீனிங்ல வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கே தவிர்த்து அதை நம்ம வேற மாதிரி பௌதிகமான கருத்துக்களுக்கு நாம வந்து எடுத்துக்க கூடாது. பெண்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் யாராக இருந்தாலும் அவரிடத்தில் சரணடையும் போது அவங்க பரமகதி அடைகின்றார்கள். கிருஷ்ண புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீலை பார்ப்போம். அந்தணர்கள்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்காக இது பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுடைய மனைவிமார்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க, கிருஷ்ணரோட நண்பர்கள் போய் கேட்பாங்கப்பா, கிருஷ்ணருக்கு பசிக்குது, அந்த இது கொடுங்க, பிரசாதம் கொடுங்க போது அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப சாஸ்திர மூலமாக அவங்க வந்து கர்மகாண்டிகள். சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை பண்றாங்க. அதோட மூலம் எதுக்காக பண்றோம், ஒரு ப்ரொசீஜரை அவங்க ஃபாலோ பண்றாங்களே தவிர்த்து அந்த ப்ரொசீஜர் யாருக்காக பண்றோன்றது அவங்களுக்கு தெரியல. அதே அவங்களுடைய மனைவிமார்கள் என்ன பண்றாங்க, எல்லா பிரசாதத்தையும் எடுத்துட்டு கிருஷ்ணன் வந்திருக்கானா, கிருஷ்ணருக்கு பசிக்குதா, கிருஷ்ணருக்கு பிரசாதம் பண்ணணும்னா அவங்க வேகமா போறாங்க. சோ அப்படி மனைவிமார்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் முதல்ல வந்து நற்கதி கிடைச்சிச்சு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ கடைசி ஸ்லோகம் யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி. மன்மனா பவ பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி யுக்த்வைத்வம் ஆத்மானம் மத் பராயண. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி. மாதாஜி பிரபு புஷ்டி வாசிச்சிருங்க. அடுத்த ஸ்லோகமா இது பொருள் வாசிங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதா ஸ்ரீ உபனிஷத்ஸி பிரம்மவித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்பாதே ராஜவித்யா ராஜகுஹ்யா யோகா நமோ நமோவ. ஹரி ஓம். நவமோ அத்தியாய. ஹரி ஓம். சோ உன்னுடைய மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். ஹரே கிருஷ்ணா. ஏன் அவர்கிட்ட போகணும் நம்ம ஆசைப்படுறோம்? ஏன்னா அதுதான் நம்மளோட வீடு. நம்ம இப்ப நமக்கு லீவ் எல்லாம் கிடைச்சா கூட ஒரு மாசம் இல்ல 2 மாசம் கூட நல்ல மத்த இடத்துக்கு எல்லாம் போயிட்டு நம்ம மனம் வந்து பாத்தீங்கன்னா எப்படா நம்ம வீட்டுக்கு போகணும்னு இருக்கும் இல்லையா? சோ ஜீவாத்மா உண்மையான நிலை வந்து ஸ்வரூபம் வந்து அதுதான். சோ அவருக்கு நித்தியமாக சேவை பண்ணணும். அதுதான் நம்மளுடைய நிரந்தரமானது. அதனால பகவான் நம்ம அழைக்கிறார். அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் மூலமாகவும் ஆன்மீக குருக்கள், ஆச்சாரியர்கள் மூலமாகவும் இது சாத்தியப்படும். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, எப்பொழுதும் அவரை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி அவருடைய பக்தனாக மாறி அவருக்கு வந்தனைகள் செய்து, அவருக்கு வந்து அர்ச்சனைகள் செய்து, வழிபாடுகள் செய்து அவர்கள் முழுமையாக லயிப்பதன் மூலமாக, ஏன்னா இது ஃபுல்லா கிருஷ்ணமயமாயிடுது. அதனால நம்ம பகவானை சென்றடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இன்னையோட அத்தியாயம் ராஜவித்யா ராஜகுஹ்யா. இருக்கக்கூடிய கல்விகள்லயே உயர்ந்த கல்வி, உயர்ந்த ஞானம், மிக மிக ரகசியமான ஞானம் ராஜகுஹ்யா அப்படின்றத பார்த்தோம். பகவானுடைய ஐஸ்வர்யங்களை பத்தி நம்ம பார்த்தோம். அவர் வந்து என்னென்ன இதுல இருக்கார், எப்படி அவர் வழிபட முடியும்னு நவவித பக்தி துண்டை பார்த்தோம். பிரத்யேகமாக, அதாவது கலப்படமற்ற பக்தி செய்து அவருக்கு
பக்தி தொண்டு பண்ணும்போது அதோட நிலை என்னவாக இருக்கும், நம்ம வந்து கோலோக விருந்தாவனம் அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்துப்பே ஏவச்ச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ